தென்காசிக்குள்ள குட்டி கேரளாவா? தென்காசியே கேரளால இருந்துச்சா? என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல. அதுதானப்பா எனக்கும் புரியல. ரெய்னி டே சீரிஸ்ல பார்ட் 2 வீடியோ தான் இது. பார்ட் 1 பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. காலையில அருமையா ஆட்டோ தம்பி ரெடி பண்ணி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மொத சவாரி போஸ்ட் ஆபீஸுக்கு. நானும் சரபுரன்னு கிளம்பி வந்துட்டேன். ஆனா வர்ற அவசரத்துல எதையோ மறந்துட்டேன். எதையாவது மறந்தா காலையில சாப்பிட மறந்தான்னு கேட்பாங்க. நான் அதே மறந்துட்டேன். வயித்துல இருந்து ஊஃபர் சவுண்ட்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. சடார்னு வண்டி எடுத்து படார்னு மணி கொண்டு வந்தாச்சு. ஒரு கடலையை வாங்கி தனியா கடலை போட்டுட்டு இருந்தேன். அப்பதான் ஒரு அம்மாவை பார்த்தேன். பப்பாளி பழத்தை வண்டியில வச்சு வித்துட்டு இருந்தாங்க. கடைசி பழம் வாங்கிக்க அப்படின்னாங்க. நம்மளும் பப்பாளி பழம் சாப்பிட்டு பல நாள் ஆகுது. அதனால பழத்தை கடக்குன்னு தூக்கி படக்குன்னு காடியில ஏத்தியாச்சு. வீட்டுக்கு வந்து மனமா மதிய சாப்பாடு முடிச்சாச்சு. பங்க் வந்து டேங்க ஃபுல் பண்ணிட்டு கஸ்டமரை பிக் பண்ண வந்தாச்சு. வெயிட்டிங் டைம் 5 ஆச்சு, 10 ஆச்சு, 15 ஆச்சு. கஸ்டமர் வரவே இல்ல. ஒரு வழியா கஸ்டமர் வந்துட்டாங்க. அவங்களை சேஃபா கூட்டிட்டு தென்காசி வந்தாச்சு. தென்காசில ஈவினிங் டைம்ல இந்த சிக்னல்ல மாட்டினீங்கோ சோலி முடிஞ்சு. கஸ்டமரை சேஃபா ஹாஸ்டல்ல இறக்கி விட்டுட்டு நம்ம டீயை போட வந்தாச்சு. இப்பெல்லாம் என்னன்னே தெரியல, டீயை போட்டா தான் வண்டி ஓடுது. 4 முக்கு சந்தில ஒரு அருமையான டீ ஸ்பாட். டீயை போட்டு நேரம் ஹாஸ்டலுக்கு வந்தாச்சு. உள்ள வந்து லெஃப்ட்ல திரும்பி ரைட்ல பார்த்தா ஒரு மினி கேரளா. சிட்டி பரபரப்புக்கு நடுவுல இவ்வளவு அமைதியான ஒரு பிளேஸ். வீடியோல இந்த இடம் உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஆனா நேர்ல பார்க்கும்போது கேரளாக்குள்ள வந்த மாதிரியே ஒரு ஃபீல். அங்க இருந்து நேரா ஆட்டோக்குள்ள வந்துட்டு ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கும்போது இந்த வீடியோ எனக்கு கண்ணில் மாட்டுச்சு. எனக்கு பார்த்துட்டு ஒரு நிமிஷம்ல ஷாக் ஆயிருச்சு. அங்கர் ரேண்டமா மைக் எடுத்துட்டு அந்த ஊர்க்காரங்கள்ட்ட கேக்குறாரு. அதுக்கு ஒரு தாத்தா பதில் சொல்றாரு. ஒன்னு இல்ல 2-3 பேர் சொல்றாங்க. அச்சம்பூர் ஆக்சுவலா கேரளான்னு திருவிதாங்கூர் சமஸ்தானத்துல இருந்ததாக சொல்றாங்க. அச்சன் அச்சன் அப்படின்னா மலையாளத்துல அப்பான்னு அர்த்தம். அச்சன் புதூர் அப்பா ஊரு அப்படின்றாங்க. இந்த ரீலே இப்ப என் கையில இல்ல. உங்ககிட்ட இருந்தா அந்த பேஜோட நேம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. அங்க இருந்து கிளம்பி வரவே நைட் ஆயிருச்சு. அப்படியே டின்னர் செஞ்சு சாப்பிட்டு முடிச்சிட்டு இந்த டே முடிச்சுக்கிறேன். இன்னைக்கு டே வெற்றிகரமா போச்சு. மீண்டும் அடுத்த